Morning students, today we are going to see the continuation of select function. So இதல பாத்தீங்கன்னா all keyword யூஸ் பண்ணிட்டு select யூஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம டேபிள்ல இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாமே நம்ம வந்து view பண்றது அப்படிங்கற டெக்னிக் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். So இதல where class யூஸ் பண்ணி எப்படி யூஸ் பண்றது அப்படிን பார்த்தோம். Next பாத்தீங்க அப்படினா இதல வந்து relation operators யூஸ் பண்ணிட்டு எப்படி நம்ம வந்து டேட்டாஸ் எல்லாமே filter பண்ணி பார்க்கறதுன்னு பார்த்தோம். Next logical operators or and not யூஸ் பண்ணிட்டு எப்படி query எழுதி सो नाम वो टेबल्स नम्बर डेटास्ल व्यू पड़े अब पाता ओके पाती कंटिन्यूशन पाकपो बिटवीन अंड नॉट बिटवीन कीवर्ड यूस पड़पो नम्बर पाती अब अंड कीवर्ड यूस पड़नो मेल पा अंड सेलेक्ट एडमिशन नंबर नेम एज प्लेस फ्रॉम स्टूडेंट अब नम्बर पात वेर एज्ना पांग ग्रेटर दैन आर ईक्वल टू 18 अंड प्लेस ईक्वल टू डेल्ही अब नम्बर ओके सो इतमारी नम्बर अंड एज पाती ग्रेटर दैन आर ईक्वल टू 18 अंड प्लेस वो डेल्ही सो रे कंडीशन ओके अब अंतल डेटास्वो अमुक डिस्प्ले पड़ो सो अभी पाती अडमिशन नंबर 101 अंड अडमिशन नंबर 103 स्टूडेंट्स डीटेल्स पाती एज पाती अब 18 अंड प्लेस वो डेल्ही सो टू रेकार्ड्स नम्बे टेबल अब नम्बर पातम सो इतमी नमक वो डिस्प्ले पड़ो पाती नेक्स्ट क्वेरी पर आर यूस पड़ा सो एज ग्रेटर दैन आर ईक्वल टू 18 आर प्लेस ईक्वल डेल्ही अब यदा और कंडीशन टू आंदे सो अंद डेटा वो नम्बर प्रिंट पड़ो आर फंक्शन नेक्स्ट नाट यूस पड़ोब नाट प्लेस ईक्वल टू डेल्ही अब प्लेस कालम डेल्ही रेकार्ड्स एला रिजेक्ट पड़े सो बलनो डिस्प्ले पड़ो इतना वह नम्बर सेलेक्ट यूस पड़े नाम वो पाती लाजिकल आप्रेटर्स यूस पड़ी एपी नम्बर वो व्यू पड़े पी ना पातम ओकेटवीन अंड नाटवीन कीवर्ड्स द बेटवीन कीवर्ड डिफरेंस ए रेंज ऑफ वैल्यूज द रेकॉर्ड मस्ट फॉल इनटू द मेक द कंडीशन ट्रू द रेंज मे इनक्लूड एंड अपर वैल्यू अंड लोयर वाले बिटवीन विच द क्राइटेरिया मस्ट फॉल इनटू सो बिटवीन कीवर्ड यूस पड़े पाती अब नम्बर रेकार्ड्स एपी नम्बर यूस पड़पर अब पाती पांग कीकबल पांगा सेलेक्ट एडमिशन नंबर नेम एज जेंडर फ्रॉम स्टूडेंट सो स्टूडेंट टेबल एडमिशन नंबर नेम एज जेंडर इन फोर फील्ड नम्बर सेलेक्ट पड़ो नेक्स्ट वेर क्लास वेर एज बिटवीन सो वेर क्लास एज पाती इना चल पर 18 अंड 19 वाक नमें नम्बर अभी डिस्प्ले पड़ो अब अज्जा नम्बर कंडीशन सो नम ये यूस पड़ो वेर क्लास बट चलेंगे बाहर बेटवीन अीवोड यूस पड़ो बेटवीन 18 अंड 19 सो 18 19 वेजे स्टूडेंट नमुक डिस्प्ले पड़ी काम की पाँच सो अडमिशन नेम जेंडर एज प्लेस सब एज पर 18 अंड 19 मट नमुक सो इतना नमुक डिस्प्ले पड़ी ओके इतना अब पाती एरिया ओके एज नम्बर बिटवीन अब 18 अंड 19 अम्म ओके सो नेक्स्ट पाती अब द नॉट बिटवीन इज रिवर्स ऑफ द बिटवीन ऑपरेटर वेर द रेकॉर्ड्स नॉट सैटिस्फाई द कंडीशन आर डिस्प्ले अब ओके नॉट बिटवीन पाती यूस पड़े सो सेलेक्ट एडमिशन नंबर नेम एज फ्रॉम स्टूडेंट सो स्टूडेंट टेबल पाती वेर एज नॉट बिटवीन 18 अंड 19 சொல்லிட்டாங்க அப்ப நாட் பிட்வீனா 18 அண்ட் 19 க்கும் சோ நடுவுல இருக்க கூடாது அது தவிர்த்து வேற என்னென்ன ஏஜ்லலாம் நம்ம கொடுத்துக்கோமோ அந்த ஸ்டூடண்டோட டீடைல்ஸ் தான் நமக்கு டிஸ்ப்ளே பண்ணும் அப்ப அட்மிஷன் நம்பர் நேம்ல பாத்தீங்கன்னா 100 ஆசிஷ் அப்படினா அவங்களோட ஏஜ் பாத்தீங்கன்னா 17 ஓகே சோ இந்த மாதிரி டீடைல்ஸ் தான் நமக்கு வந்து டிஸ்ப்ளே பண்ணும் ஓகே இதான் வந்து நாட் பிட்வீன் அப்படினு சொல்றது ஓகே सो वेर क्लास पाती बेटवीन अंड नाट बेटवीन यूस पड़ो बट पर्पस यूस पड़ रहा अब पाती ओके नेक्स्ट पाती इन कीवर्ड इन कीवर्ड इज यूज्ड टू स्पेसिफाई ए लिस्ट ऑफ वैल्यूज
which must be matched with the matched with the records value nu solirukanga in keyboard ya use pandranga appdin paakalam so enna solirukanga list to specify a list of values must be matched with the record value appdin solirukanga parunga so in other words it is used to compare a column with more than one value it is similar to an or condition appdin solirukanga so idu enna pannudhu appdin paathina so வேற எப்படி சொல்லலாம் அப்படினு சொல்லிருக்காங்க பாருங்க சோ ரெண்டு காலம்க்குள்ள வேல்யூ வந்து கம்பேர் பண்றதுக்கு கூட இந்த இன் கீவேர்ட் நம்ம யூஸ் பண்ண போறோம் அதுக்கு எக்ஸாம்பிள் குவரி பார்க்கலாம் செலக்ட் அட்மிஷன் நம்பர் நேம் பிளேஸ் फ्रॉम ஸ்டூடண்ட்ஸ் சோ 3 ஃபீல்ட் எடுத்துட்டோம் அதல வேர் கிளாஸ்ல பாருங்க பிளேஸ் சோ பிளேஸ்ல பாருங்க இன் சென்னை டெல்லி னு சோ 2 ஸ்ட்ரிங் நம்ம கொடுத்துருவோம் சென்னை அண்ட் டெல்லி னு சொல்லி அப்ப சென்னை அண்ட் டெல்லி ரெண்டு பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டூடண்ட் யாரோ அந்த ஸ்டூடெண்டோட அட்மிஷன் நம்பர் நேம் பிளேஸ் மட்டும் நமக்கு டிஸ்ப்ளே பண்ணிக்காங்க இந்த டேபிள் பாருங்க ஓகேவா சோ இப்படி தான் நமக்கு வந்து டிஸ்ப்ளே பண்ணி காமிக்கும் ஓகே தி நாட் இன் கீவேர்ட் டிஸ்ப்ளேஸ் only those records that do not match in the list சோ நாட் இன் கீவேர்ட் அப்படினா என்ன சொல்லிருக்காங்க டிஸ்ப்ளே only those records do not match அப்படினா அவங்க கொடுக்கற இப்ப பிளேஸ்ல நம்ம கொடுத்துறோம்ல டெல்லி சென்னை அந்த மாதிரி எது மேட்சா இல்லையோ அதை தவிர்த்து வேற என்ன இருக்கோ அத டிஸ்ப்ளே பண்ணி காமிக்கும் அதுதான் வந்து நாட் இன் அப்ப நம்ம டெல்லி சென்னை இல்லாம வேற என்னென்ன பிளேஸ் நம்மளுடைய டேபிள்ல யூஸ் பண்ணிருக்கோம் பாத்தீங்கன்னா பெங்களூர் யூஸ் பண்ணிருக்கோம் இல்லையா சோ அப்ப பெங்களூர் அப்படிங்கற பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டூடண்ட்ஸ் யாரோ அவங்களுடைய டீடைல்ஸ் நமக்கு டிஸ்ப்ளே பண்ணி காமிக்கும் ஓகே அதுக்கு தான் வந்து நம்ம நாட் இன் அப்படிங்கற கீவேர்டை யூஸ் பண்ணப் போறோம் சோ அதுக்கு எப்படி query எழுதுறது அப்படினு சொல்லிட்டு பாருங்க சோ செலக்ட் அட்மிஷன் நம்பர் நேம் பிளேஸ் फ्रॉम ஸ்டூடண்ட் வேர் பிளேஸ் நாட் இன் சென்னை, டெல்லி சோ will display students only from places other than Chennai and Delhi. So admission number, name, age by. So 1 or 2, Akshit, Bangalore. So in the mari da, namakku display panni kaanga. Next null value. The null value in a field can be searched in a table using the is null is the where class. So null value appdin eduthutom appdina null appdinale ungalku theriyum illaya. So null value appdinale eppadi irukum. So adukulla value edhume irukadu. Okay. So adha solranga the null value in a field can be searched in a table. Using is null in the where class. So நம்ம கொடுத்திருக்கிற காலம்ல வேல்யூ இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு is null அப்படின்ற கீவேர்டை யூஸ் பண்ணி நாம் செக் பண்ணிக்கலாம் எக்ஸாம்பிள் டு லிஸ்ட் ஆல் த ஸ்டூடெண்ட்ஸ் ஹூஸ் ஏஜ் கண்டெய்ன்ஸ் நோ வேல்யூ த கமாண்ட் இஸ் யூஸ்லெஸ் ஸோ நம்மளுடைய ஸ்டூடெண்ட் டேபிளில் ஏஜ் அப்படின்னு நம்ம ஒரு காலம் எடுத்துட்டோம் இல்லையா அந்த காலமில் ஸோ வந்து வேல்யூ ஏதாவது இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு நம்ம கீழே இருக்கிற இந்த மாதிரி பரி வந்து ரைட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் ஸ்டூடெண்ட் வேர் ஏஜ் இஸ் நல் ஸோ பாருங்கள் செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் ஸ்டூடெண்ட் வேர் ஏஜ் இஸ் நல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஓகே ஸோ அந்த மாதிரி யாராவது ஸ்டூடெண்ட் இருக்காங்க நல் ஸ்டூ ஏஜில் யாருக்காவது நம்ம கொடுக்காமல் இருந்தோம் அப்படின்னா அதை என்ன பண்ணுவது அப்படின்னா டிஸ்பிளே பண்ணிக்காங்க அதுதான் வந்து இந்த செலக்ட் ஃபங்க்ஷன் நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம் ஓகே ஐ மீன் ஈஸ் நல்லை யூஸ் பண்ணி ஸோ நாட் நல் வேல்யூஸ் இன் ஏ டேபிள் கேன் பி லிஸ்டட் யூஸிங் இஸ் நாட் நல் ஸோ நான் நல் சாரி நான் நல் வேல்யூஸ் இன் ஏ டேபிள்னு அந்த டேபிளில் இருக்கக்கூடிய ஃபீல்டில் இருக்கக்கூடிய வேல்யூஸ் வந்து நான் நல்லா இருந்துக்குன்னா இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு தான் இந்த இஸ் நாட் நல் அப்படின்ற கீவேர்டை யூஸ் பண்ணுறோம் ஓகே ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பை கிளாஸ் ஸோ ஆர்டர் பை கிளாஸில் வந்து எப்படி நம்ம வந்து இந்த மாதிரி டேபிளை வந்து ஃபில்டர் பண்ணி பார்க்குறது அப்படின்னு பார்க்கலாம் த ஆர்டர் பை கிளாஸ் இன் எஸ்கியூஎல் இஸ் யூஸ்ட் டு சார்ட் த டேட்டா இன் அசெண்டிங்கா டெசெண்டிங் பேஸ்ட் ஆன் ஒன் ஆர் மோர் காலம்ஸ் ஸோ ஆர்டர் பை அப்படின்னும் போதே நமக்கே தெரிஞ்சிருக்கும் இல்லையா ஸோ ஆர்டர் அப்படின்னாலே கண்டிப்பாக அது அசெண்டிங் ஆர்டர் டிசெண்டிங் ஆர்டர் பேஸ் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோம் அப்போ அந்த டேபிளில் இருக்கிற டீட்டெயில்ஸை சார்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஆர்டர் பை கிளாஸை யூஸ் பண்ண போகிறோம் ஸோ த ஆர்டர் பை கிளாஸ் இன் எஸ்கியூஎல் இஸ் யூஸ் டு சார்ட் த டேட்டா இன் எதர் அசெண்டிங் ஆர் டிசெண்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ பேஸ்ட் ஆன் ஒன் ஆர் மோர் காலம்ஸ் ஓகே பை டிஃபால்ட் ஆர்டர் பை சார்ட்ஸ் த டேட்டா இன் அசெண்டிங் ஆர்டர் ஸோ பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக ஆர்டர் பை ஸோ யூஸ் பண்ணிவிட்டு அசெண்டிங் ஆர்டரை டேட்டாவை சார்ட் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் நெக்ஸ்ட் வி கேன் யூஸ் த கீபோர்ட் டெஸ்க் டு சார்ட் த டேட்டா இன் டிசெண்டிங் ஆர்டர் அந்த கீவேர்டு ஏஎஸ்சி டு சார்ட் இன் அசெண்டிங் ஆர்டர் அப்போ நம்மளுடைய டேட்டாஸை அசெண்டிங் ஆர்டரில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அண்டு டிசெண்டிங் ஆர்டரில் ஸ்டார்ட் பண்ணலாம் அசெண்டிங் ஆர்டரில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா டிஃபால்ட்டாகவே அது வந்து அசெண்டிங் தான் எடுத்துக்கும்
suppose நம்ம descendingல இருக்கு அதுக்கப்புறம் அந்த ascending மாத்தணும் அப்படின்னா சார்ட் பண்ணுறது ASC ask அப்படின்ற ஸ்பெல்லிங் நம்ம கொடுக்கணும் கீவேர்டு. அதே மாதிரி டிசெண்டிங்கில் வேணும்னா DESCன்ற கீவேர்டு டெஸ்க் அப்படின்ற கீவேர்டை கொடுத்தா தான் இந்த டேட்டா செட் டிசெண்டிங் ஆர்டரில் நமக்கு டிஸ்பிளே பண்ணும். ஓகே, ஸோ ஆர்டர் கிளாஸ் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி பரி வந்து நம்ம ரைட் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். ஸோ செலக்ட் காலம் நேம், காலம் நேம் ஃப்ரம் டேபிள் ஆர்டர் பை காலம் ஒன் காலம் டூ ஆஸ்க் அண்ட் டெஸ்க். ஸோ செலக்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலமுடைய நேம் எந்த காலமும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணுமோ அந்த காலமுடைய நேம் கொடுக்கணும். ஃப்ரம் நம்மளுடைய டேபிளுடைய நேம், டேபிள் நேம் என்னவோ அதை கொடுக்கணும். நெக்ஸ்ட் ஆர்டர் பை, ஆர்டர் பை அப்படின்னும்போது காலம் ஒன் காலம் டூ. ஸோ அசெண்டிங் ஆர் டிசெண்டிங் அப்படின்னும் போது சைடில் என்ன பண்ணியிருக்கோம்னா பைப் சிம்பிள் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பைப் சிம்பிள் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டு இந்த ஆர்டர் பை கிளாஸ். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் அசெண்டிங் அண்ட் டிசெண்டிங் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கீபோர்ட்ஸ்லாம் வந்து ஒன் மார்க்ஸில் கேட்பாங்க. சிம்பிளாக டேட்டாஸ் எப்படி அசெண்டிங் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு பர்டிகுலர் ஃபீல்டு கொடுத்துட்டு அந்த பர்டிகுலர் ஃபீல்டை வந்து நீங்கள் வந்து எப்படி டிசெண்டிங் ஆர்டரில் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு உங்களுக்கு வரி சொல்லுவாங்க. ஸோ வெரி சிம்பிள். ஸோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு ஸோ எதுங்க ஓகே பர்டிகுலர் காலம் அப்படின்போது ரொம்ப ஈஸி இல்லையா, செலக்ட் பண்ணும் நெக்ஸ்ட் அந்த காலமுடைய நேம் போடணும் நெக்ஸ்ட்டு ஃப்ரம் அடுத்து டேபிளுடைய நேம் போட்டுட்டு ஆர்டர் பைன்னு போட்டுட்டு அந்த காலம் என்னவோ அந்த காலமுடைய கொடுத்துட்டு அடுத்தது அசெண்டிங் ஆர் டிசெண்டிங் ஆர்டர் அப்படின்ற கீவேர்டை நம்ம யூஸ் பண்ணாலே போதும். எல்லா வரைக்கும் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் வந்து செமிகாலன் கொடுத்து தான் டெர்மினேட் பண்ணணும் ஓகேங்களா, அப்போ தான் வந்து அது வந்து ரன் ஆகும். இல்லாட்டி நமக்கு எரர் தான் காமிக்கும். ஸோ டிஸ்பிளே ஆகவே ஆகாது. ஓகே, ஸோ பாருங்கள் டு டிஸ்பிளே த ஸ்டூடெண்ட்ஸ் இன் அல்ஃபாபெட்டிக்கல் ஆர்டர் ஆஃப் தேர் நேம்ஸ் த கமாண்ட் இஸ் யூஸ்டஸ். ஸோ ஸ்டூடெண்ட்டுடைய நேம் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க அல்ஃபாபெட்டிக்கல் ஆர்டரில் நமக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணப்போகிறோம். ஸோ செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் ஸ்டூடெண்ட் ஆர்டர் பை நேம். ஸோ நேம் என்ன பண்ண போகிறோம் ஆர்டர் வைஸாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது பாருங்கள் அட்மிஷன் நம்பர் நேம் ஜெண்டர் ஏஜ் பிளேஸ் கொடுக்கும்போது ஸோ நேம் பாருங்கள் லைனாக ஏபிசி. ஸோ இந்த ஆர்டரில் நமக்கு டிஸ்பிளே பண்ணிக்காங்க. இந்த ஆர்டர் பை கிளாஸ் டஸ் நாட் அஃபெக்ட் த ஒரிஜினல் டேபிள். ஸோ ஒரிஜினல் டேபிளை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆர்டர் பை கிளாஸ் யூஸ் பண்ணும்போது ஸோ எந்த வித ஃபால்ட்டும் கொண்டு வராது அப்படின்றாங்க, நாட் அஃபெக்டட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ.